வரலக்ஷ்மி நோன்பு ஆகஸ்ட் 21ஆம் தேதி ஆவணி மாதம் 4ஆம் தேதி நவமி திதியில் வெள்ளிக்கிழமையன்று வருகிறது. அம்பாளை வீட்டிற்கு அழைக்க ஆகஸ்ட் 20 வியாழக்கிழமை காலை 10:40 முதல் 11:40 வரை அல்லது மாலை 6 மணிக்கு மேல் உகந்த நேரமாகும். ஆகஸ்ட் 21 வெள்ளிக்கிழமை வரலக்ஷ்மி நோன்பு கடைபிடிப்பவர்கள் ஆகஸ்ட் 21 வெள்ளிக்கிழமை காலை 6 மணி முதல் 7:20 மணி வரை அம்பாளை வீட்டிற்கு அழைக்கலாம். வழிபாடு செய்வதற்கு சிறந்த நேரம் காலை 9 முதல் 10:20 வரை அல்லது காலை 10 முதல் 12 மணி வரை, மாலை 6 மணிக்கு மேலும் செய்யலாம். வெள்ளிக்கிழமை அம்பாளை வீட்டிற்கு அழைத்தவர்கள் ஆகஸ்ட் 23 ஞாயிற்றுக்கிழமை புனர்பூஜை செய்யலாம். காலை 7 முதல் 9 மணி வரை அல்லது 10 முதல் 11:45 வரை. வியாழனன்று அம்பாளை வீட்டிற்கு அழைத்தவர்கள் ஆகஸ்ட் 22 சனிக்கிழமை காலை 7:35 9 மணி வரை அல்லது 10:35 12 மணி வரை புனர்பூஜை செய்யலாம்.